ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு புது சைட்டு ஒன்று இப்போ தான் நமக்கு வந்திருக்கு. அந்த சைட்டை விசிட் பண்ண போயிட்டுருக்கோம். அதாவது சைட்டு எந்த லொக்கேஷனில் இருக்குது, அந்த சைட்டோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, அந்த சாயில் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போயிட்டுருக்கோம். போகிற வழியிலேயே நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் ஒன்று இருக்குது. அந்த சைட்டில் மழைனால ஒர்க் நடக்காமல் இருக்குது. அதையும் ஒருத்தர் விசிட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து போய்கிட்டுருக்கோம். வாங்க இப்போ நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சைட்டுக்கு போயிடலாம். இது வந்து போயிட்டுருக்க வழியிலேயே ஒரு சைட் ஒன்று, புது பில்டிங் ஒன்று, நம்மளோட பில்டிங் இல்லை, வேறு ஒரு பில்டிங் கட்டி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதை வீடியோவாக கிளிக் பண்ணி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு எலிவேஷன் வேணுனாலும் நம்மளே க்ரியேட் பண்ணி தர்றோம். அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க அப்படிங்கிறப்ப டீட்டெயில் என்னன்னு பார்த்து சொல்லலாம். இப்போ நம்ம வந்து சைட்டுக்கு போயிட்டோம். இதான் அந்த சைட்டு. காம்ப்ளெக்ஸ் மாதிரி எல்லாமே ரெண்டல் பர்பஸில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லா ஒர்க்கும் முடித்ததுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. திரும்பி அந்த ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2 டேஸ்க்கு முன்னாடி தான் செப்டி டேங்க் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தோம். மழைனால இப்போ ஒன்றும் ஒர்க் நடக்கலை. இது திடீர்னு வரனால நான் கீ எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டேன். இல்லாட்டி நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி ஒரு பில்டிங்குமே பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் இந்த இதுக்குன்னே ஒரு தனி வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். பார்ப்போம். அதில் டைல்ஸ் தான் போட்டிருக்கு. எல்லாமே டேக் வுட்டு, எல்லாமே குவாலிட்டியாக தான் செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் ஒர்க் நடக்கலை. அந்த பில்லர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக டம்மி பண்ணி வச்சுருந்தோம். எல்லா பில்லரையுமே டம்மி பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ திடீர்னு அவங்க இது பண்ணுறதுக்கு ஐடியா வந்தோடனே அந்த டம்மியெல்லாம் எல்லாத்தையும் உடச்சி விட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் அந்த பில்டிங்கை நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணியிருந்தோம். அதாவது எல்லா ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் அந்த மாதிரி தான் பண்ணலான்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஸ்ட்ரக்சரல் டயக்ராம்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அந்த பில்டிங் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. இந்த பில்டிங் எல் ஷேப்பில் இருக்கும். 2 வீடு வந்து டபுள் பெட்ரூமு, 2 வீடு வந்து சிங்கிள் பெட்ரூமு. டபுள் பெட்ரூம் உள்ள வீட்டில் வந்து ஒரு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு கொடுத்துருந்தோம். சிங்கிள் பெட்ரூமில் வந்து அட்டாச்சு இல்லை, காமன் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். இது வந்து அந்த பாக்ஸு, பேனல் பாக்ஸு 10 சர்வீஸ் இருக்குது. இதில் 55,000 வந்துச்சு. இந்த இடத்துல சின்னதாக டாய்லெட் கேட்டிருக்காங்க. நல்லா அந்த ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது அந்த செப்டிக் டேங்க் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு சொன்னல, அந்த ஒர்க். இது சென்டரில் உள்ள வால், கண்டினியூஸ் வால், கன்ஸ்ட்ரக்ஷன் வால் கட்டியிருக்காங்க. நம்ம போகிற வழியில் இருந்தனால விசிட் பண்ணிட்டு போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த சைட்டுக்கு போயாச்சு. இதுதான் அந்த சைட்டு. சைட்டில் நல்ல பெரிய சைட்டு தான் அது. அதாவது ஒரு 40 சென்ட் இது. அதில் தான் இப்போ வந்து பில்டிங் கட்ட போகிறோம். இது வந்து ஈசிஆரில் இருக்குது. சின்னதாக ஒரு 2 BHல ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். பிளான்லாம் ரெடி பண்ணியாச்சு. இருந்தாலும் சைட்டை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். சேண்டு ப்ராப்ளமாக இருக்கனால ஃபுல்லாக ஏஏசி பிளாக் வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது பேஸ்மெண்ட் வரையும் பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஏஏசி பிளாக் வச்சு ஒர்க்கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த பில்டிங்கோட விலாக் வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.